இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்ப ரொம்ப வேகமா கொரோனா தொற்று பரவிக்கிட்டு இருக்கு. அதனால நமக்கு அந்த தொற்று தாக்காம இருக்கிறதுக்கு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். வெளியில போனா மாஸ்க் போட்டுக்கிறதும் அப்புறம் கையை சுத்தம் செய்யறதும் மட்டும் இல்லாம இது போல சில வீட்டு வைத்தியங்களையும் கடைபிடிச்சிங்கன்னா கொரோனா தொற்றுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். சளி, இருமல், காய்ச்சல் இதனாலலாம் அவஸ்தப்படுறவங்களுக்கும் இது ஒரு அருமையான மருந்து. இதுக்கு நாம ஒரு அரை ஸ்பூன் மிளகை எடுத்து இந்த கடாயில் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம்பையும் இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். இது நல்லா இதோட ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வறுத்துக்கணும். நம்ம உடம்புல ரத்தத்தில் இருக்கிற வெள்ளை அணுக்கள் தான் அதிகமான எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியதுங்க. உங்கள் உடலை நோய் கிருமியிலேருந்து இதுதான் பாதுகாக்குது. இந்த கிராம்பு நம்ம உடம்புல வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கையை அதிகரித்து உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். இதனால் கிருமி தொற்றுலேருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்க முடியும். சளி பிரச்சனை, தொண்டை வலி, தொண்டைக்கட்டு இதை மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை இது சரியாகும். கிராம்பு பாக்டீரியாவுக்கு எதிராக செயல்படும். காரம் அதிகமாக ஒத்துக்காதவங்க மட்டும் ஒரு 7 கிராம்பு எடுத்துக்குங்க. இதில் போட்டிருக்கிற மிளகு பார்த்தீங்கன்னா சுவாச குழாயில் இருக்கிற சளியை வெளியேற்றும். இந்த மிளகுல இருக்கிற காரம் தான் சளியை வெளியேற்றுறதுக்கு உதவுது. 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலையும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நோய் தொற்று எதுவும் நமக்கு பரவாமல் இது தடுக்கும். காரம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறவங்க 10 மிளகை மட்டும் எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதை கல்வத்தில் போட்டு பொடியாக்கிக்கலாம். அடுத்தது நாம் எடுத்துக்கிறது ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இஞ்சி காய்ச்சல், சளி இதை எல்லாத்தையும் குறைக்கக்கூடியது. இந்த இஞ்சி உடம்புல பித்தத்தை அதிகரித்து அதன் மூலியமா காய்ச்சல், சளியை கட்டுப்படுத்தும். இருமல்லேருந்தும் நமக்கு நிவாரணம் கிடைக்கும். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை எடுத்து தோலை சீவிட்டு துருவிக்கணும். அப்புறம் இந்த முறையில் சாறை எடுத்துக்குங்க. நமக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சாறு இருந்தால் போதும். இஞ்சியில் இருக்கிற ஜிஞ்சரால் அப்படிங்கிற வேதியியல் மூலக்கூறு தான் காய்ச்சல், இருமலை குறைக்கிறதுக்கு உதவுது. இப்போ என்ன செய்யணும்னா, நாம் கிராம்பையும் மிளகையும் பொடி செஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த பொடியிலேருந்து ஒரு அரை ஸ்பூனை மட்டும் எடுத்துக்குங்க. அடுத்தது இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரை ஸ்பூன் இஞ்சி சாறையும் சேர்த்துக்குங்க. இதோட ஒரு ஸ்பூன் தேனையும் கலந்துக்கணும். ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சள் பொடியை இதில் சேர்த்துக்குங்க. கடைசியாக தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துக்கணும். இதை நல்லா இப்படி கலக்கிக்கணுங்க. அவ்வளோதான். பெரியவங்களாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதை அப்படியே சாப்பிடலாம். சிறியவர்களுக்கு அரை ஸ்பூன் கொடுத்தா போதும். இது கொஞ்சம் காரமாக தாங்க இருக்கும். இந்த காரத்தன்மை தான் சளி, இருமல், காய்ச்சலை போக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். அல்சர் பிரச்சனையால் அவஸ்தப்படுறவங்களுக்கு இந்த முறை உகந்ததல்ல. இதை நீங்கள் எப்போ சாப்பிட்ணுன்னா, காலையில் உணவு சாப்பிட்ட அரை மணி நேரம் கழிச்சும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் ஒரு நாளைக்கு 2 வேளைன்னு சாப்பிட்ணும். இப்படி நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல் எதுவும் உங்களுக்கு வராது. ஏற்கனவே உங்களுக்கு சளி, இருமல் இருந்தால் ஒரு 2 நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டாலே போதும். நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் வெளியேறி இருமலும் கட்டுப்படும். சளி, இருமல், காய்ச்சல் உங்களுக்கு இல்லைன்னா கூட இதை மாதிரியான நோய் தொற்று பரவுற நேரத்தில் வாரம் ஒரு நாளைக்கு இதை சாப்பிடலாம். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய் தொற்றுலேருந்து நம்மளை பாதுகாக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த மருத்துவ காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.